பாசத்துக்கு நேசத்துக்கு முறைய தமிழ் அனைவருக்கும் விஜய் அன்பு வணக்கங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸு. கொடைக்கானலுக்கு முன்னாடியே வந்து இறங்கிட்டோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது. கையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒரு ரூட் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். சரி வாங்க அப்படியே போகலாம் வாங்க. ஹாய். பக்கத்தில் வர அது பயமாக இருக்குது. முன்னாடி ஓ மை காட். காலைல வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. சரி இப்போ தான் நாங்கள் வந்து வெளில வரலான்னு பிளான் பண்ணோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தூத்தல் போட ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்யுது, லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராக இருக்குது, இடம்லாம் அருமையாக இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு லொக்கேஷன் காட்டணும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். இன்னும் அந்த அளவுக்கு வரல, ஆனால் லைட்டாக வந்து தூத்தல் போட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், ஒரு வேன் ஒன்று வருது, உள்ளே இறங்குது. இல்லை டூரிஸ்ட் வேன் தான் உள்ளே இறங்குது. பக்கத்துலேயே ஒரு டீ ஷாப்லாம் இருக்குது. மர வேலைலாம் பண்ணுறாங்க இங்கே. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வந்த வழி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பள்ளமாக இருக்குது. மேரி ஏரியா வந்தேன்னா மூச்சு வாங்குது லைட்டாக. ராயல் சாக்லேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு கடை இருக்குது. பைக்கில் தான் இங்கே நிறையா பேர் போகிறாங்க. அண்ணன் ஏதோ கேரட் விற்கிறாரு போல். கேரட்னு நினைக்கிறேன். எப்போ வந்த கேரட்னா தான் வருதுங்களா? வாஷ் பண்ணுவீங்களா இதுக்கப்புறம்? சரி சரி ஐடியா. ஓகே. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கேரட் இப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக உங்களுக்கு மொத்தத்தில் வச்சுருவாங்க. தேவையானவங்க வந்து வாங்கிக்க வேண்டியது தான். பீட்ரூட்டு இது எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு முள்ளங்கி, அது பூண்டு. எவ்வளோண்ணா கேரட்டு? அரை கிலோ 30 ரூபாங்க. மூஞ்சிக்கல் தானேக்கா இது? அது கீழே போகணுமா கொஞ்சம்? சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறாங்க. வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீம் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நிறைய கலராக வந்து சாக்லேட்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கேஷ்யூ மாடலில் வந்து பண்ணியிருக்காங்க. கேஷ்யூ மாடலில் பால் மாடலு பாருங்கள், அல்வான்னு நினைக்கிறேன். இது நிறையா சாக்லேட்ஸு வந்து ஒயிட் சாக்லேட்டு, டார்க் சாக்லேட்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு கலந்தது எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது நட்ஸ் சாக்லேட்ஸ் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் தைலம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பரான வெள்ளை குதிரையை கூப்பிட்டு போகிறாங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாக்கோ ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட் ஷாப்புக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிளான்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. சின்ன இதாக பிளான்ஸ் தேவைன்னா வாங்கி நம்ம கொண்டு போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இடத்துக்கு வந்து போகிறோம். நம்ம என்ன பண்ணுறீங்க? என்னது சோப்பு இருக்கா? என்ன சோப்பு? குளிக்கிற சோப்பா? காட்டு பார்ப்போம். மை காட், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குளிக்கிற சோப்பு அது போட்டிருக்காங்க பாருங்கள். முல்தானி மட்டி சோப்பா. சூப்பராக இருக்குது பேக்கிங்கு பாருங்கள். பேக்கிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பாக்கு மட்டையில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இடத்துக்கு போகலாம். என்ன சாக்லேட்ண்ணா? எவ்வளோண்ணா ரேட் வருது?
அவ்வளோலாம் வேணாண்ணா, ஒரு 100 கிராம்ஸ் தருவீங்களா? என்ன சாக்லேட்ண்ணா இருக்கு? எதுப்பா வாங்க போகிறேன்? நட்ஸ் சாக்லேட்டா? பொழுது சாக்லேட் வாங்க வேட்டையில் இருக்கிறோம். பாதாமா? பாதாம் பிஸ்தா எவ்வளோண்ணா வருது? 100 கிராம்ஸு 80 ருபீஸா? பார்த்து ரேட் கம்மி பண்ணி சொல்லுங்கண்ணா. இப்போ வீடியோ எடுத்து போடுவேன், நிறைய பேர் வருவாங்க கடைக்கு. உங்கள் கடை பேர் சொல்லுங்கண்ணா. நேச்சுரல் ஸ்பைசஸ் தான் ஷாப் நேமு. அதுக்கு பாருங்கள், நேச்சுரல் ஸ்பைசஸ் ஷாப் பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம அண்ணன் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாரு. எல்லோரும் வாங்க, வந்து வாங்குங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கா? 100 கிராம்ஸ் இருக்குங்களா? என்னண்ணா? இல்லைண்ணா, கரெக்டாக இருந்தால் போண்ணா. 7 கிராம்ஸ்க்கு அதிகமாக இருக்குது. பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்களாண்ணா? இதெல்லாம் எவ்வளோண்ணா? அப்படியா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் வாங்கி டேஸ்ட் பண்ணலான்னு வாங்கியிருக்கோம். சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். என்ன பவித்ரா? சரி, இப்போ கேஷ் கொடுத்துட்டு வந்து நான் போகிறேன். நல்லா இருக்கா? வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் கலந்துருக்கு சாக்லேட்டில். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. காசு கொடு. மணி கிவ் மணி. அதான் தரணுமா? எவ்வளோண்ணா? 80 ருபீஸ் தான். ரூபாய்க்கு 60 ரூபாய் இருக்குமா? 120 ரூபா சொன்னா கால் கிலோ. நட்ஸ் போட்டனால ரேட்டா? வந்து மோர் தென் பார்ஸ் வெரைட்டிஸ் குவாலிட்டி. தாங்கண்ணா. வந்து நீங்கள் சாப்பிட்றது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பாருங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி சாக்லேட் வந்து கொடுத்துருக்காராண்ணா. பில்டிங்ஸ் இருக்கும். அது வாங்கினா கிலோ 1000 ருபீஸ். சரி ஓகேண்ணா, ரொம்ப அருமையாக இருந்தது சாக்லேட்டு. சரி அதுக்காக உங்களுக்கு பரவாயில்ல. தேங்க்ஸ்ண்ணா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எங்கேயாவது ஒரு ஷாப் போவோம். ஸோ சாக்லேட் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. 80 ருபீஸ் வந்து வாங்கியிருக்காங்க 100 கிராம்ஸ்க்கு. அங்கே அடுத்த ஷாப் போவோம்.